வணக்கம், வெல்கம் டு ஈஸி டெய்லரிங் சேனல். இப்போ இது பவர் மிஷின். இப்போ வந்துக்க லேட்டஸ்ட்டு இதில் பவர் சேவ் மோட்டர். அது மாதிரி கிளச் மோட்டர் கிடையாது. இது நம்ம சுவிட்ச் போட்டிருந்தா கூட நம்ம பெடல் ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் மோட்டர் ஓடும், கரண்ட் வரும், கரண்ட் செலவாகும். இது நார்மல் மிஷின் மாதிரி தான். ஆனால் இது ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குது. இதில் என்னென்ன அட்வான்ஸ், இது எப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இதை ப்ளக் பாயிண்டில் சொருக்கிட்டு இங்கே ஆன் சுவிட்சு மிஷின்லேயே இருக்குது, இப்படி போட்டுக்கோங்க. உங்களுக்கு மிஷின் ப்ராக்டிஸ் இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு இதில் ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இதை நம்ம ஸ்பீடு குறைச்சிக்கலாம். ஸ்பீடு நீங்கள் ஒரு 15 வச்சுக்கிட்டிங்கன்னா பெடல் மிஷினோட ஸ்பீடு தான் போகும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்டிங்கில் 15 வச்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்லேட்டரில் ஒரு கால் தான் வைக்க போகிறோம். ஒரு கால் வச்சுட்டு ஒரு இதோட கைடோட ராடு இங்கே இருக்குது, இதை விட்டு விட்டு இப்படி வைக்கிறோம். அந்த எக்ஸிலேட்டரை மெதுவாக கொடுக்கணும். இது நம்ம 15 இருக்கனால ஸ்பீடாக போகாது. உங்களுக்கு இதுவே ஸ்பீடுன்னு நினச்சிங்கன்னா இன்னும் கூட கம்மி பண்ணிக்கலாம். ஒரு 10, 12 கூட வச்சுக்கலாம். இதுவே லோ ஸ்பீடு தான். இது முடிஞ்சோடனே இந்த எக்ஸிலேட்டர் இந்த காலை எடுத்துகிட்டு இப்படி விட்டு எடுத்துட்டு திரும்ப இப்படி வைக்கிறோம். இது ஸ்ட்ரைட்டாக வர்ற வரைக்கும் ஒரு 4 டைம் 5 டைம் கோடு போடாமல் வேஸ்ட் பேப்பரில் போடுங்க. அதுக்கப்புறம் பேப்பரில் லைன்ஸ் போட்டு பெண்ட் போட்டு போட்டுக்கலாம். இதில் ஸ்கேல் வச்சு ஒரு 3-4 லைன் போட்டுக்காங்க. இப்படி பெண்ட் லைன் போட்டுக்கோங்க, பெண்டு போட்டுக்கோங்க. ஓகே, இந்த ஸ்ட்ரைட் லைனை தச்சு பார்க்கலாம். இந்த லைன் மேலேயே வரணும் அந்த ஹோல்ஸ் கொடுத்து. இப்போ 1 மணி வந்ததுன்னா அது ப்ராக்டிஸ் பண்ணுற வரைக்கும் ஒரு 2 பேப்பர் 3 பேப்பரில் நிறைய லைன்ஸ் வரைஞ்சிட்டு இந்த லைன்ஸ் மேலேயே தச்சு பாருங்க. இந்த ஸ்ட்ரைட் லைன் கரெக்டாக வருதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பெண்டு போட்டுக்கோங்க. இந்த பெண்டு மேலேயும் அப்படியே வெறும் மிஷினில் அப்படியே தைச்சு பாருங்க. வரல அப்படின்னு நிறுத்தி கூட தைக்கலாம். உங்களுக்கு இந்த நேர்கோட்லேயும் இந்த வளைவு கோட்லேயும் அந்த குத்து கரெக்டாக விழுகிற வரைக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க நிறைய பேப்பரில். இதுதான் பேசிக். இது கரெக்டாக வந்தால் தான் நம்ம அடுத்தடுத்து துணியில் கரெக்டாக தைக்க முடியும். இது பேசிக். இப்போது இதில் நூல் மாட்டி ஒரு கர்ச்சி பிடிப்போம். நூல் எப்படி மாட்டுறதுன்னு பார்ப்போம். இந்த ஸ்டாண்டில் நூல் போட்டுக்கிறோம். மேலே ஒரு ஹோல் இருக்குது, இந்த ஹோலில் போட்டு வாங்கிக்கிறோம். ஃபஸ்ட்டு பாபின் சுற்றிக்கிறோம். பாபின் சுற்றருக்கு இந்த மிஷினில் இந்த மேலே கொடுத்துருக்குறாங்க. பழைய மிஷினில் சைடில் இருக்கும், இந்த மிஷினில் மேலே கொடுத்துருக்காங்க. இந்த பாபின் அப்படி போட்டுட்டு இந்த பக்கம் அந்த டென்ஷனுக்கு ஒன்று இருக்குது, இந்த டெம்பராக கரெக்டாக வர்றதுக்கு இதில் போட்டு ஒரு 4 சுற்று 5 சுற்று கையில் அப்படி சுற்றி விட்டுடலாம். சுற்றி விட்டுட்டு இந்த கைடை இது மேலே நிற்கிற மாதிரி தூக்கி விட்டுக்கணும். ஏன்னா இந்த பல்லும் இந்த கைடும் உரசிச்சுன்னா காயமாயிரும், துணி டேமேஜ் ஆகிரும். அதனால் எப்போ பாபின் சுற்றினாலும் இதை தூக்கி விட்டுட்டு சுற்றணும். இப்போது இந்த எக்ஸ்லேட்டர் கொடுத்தோம்னா கரெக்டாக இந்த நூல் வந்து இந்த பாபினில் மைண்ட் ஆகிட்டுருக்கும். இது எவ்வளோ த்ரெட் ஜாவிங்கிற அளவுக்கு நம்ம இதை சுற்றிட்டு எக்ஸ்லேட்டர்லேருந்து கால் எடுத்துட்டோம்னா இது ஸ்டாப் ஆகிடும். இந்த கம்பியை விலக்கி விட்டுட்டு இந்த பாபினை கழட்டிக்கலாம். இப்போ இந்த கேஸில் இந்த ராங் சைடாக இதுக்கு வச்சு நம்ம இப்படி எடுத்துக்கிறோம். கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு இது இந்த டோரை ஓப்பன் பண்ணிக்கிறோம். இந்த ஊசி மேல் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கிறோம். இந்த கேஸோட இந்த ஹோல் மேலே இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஹோல் மேலே இருக்கிற மாதிரி வச்சு இதுக்குள்ளே இப்படி வச்சு இந்த சவுண்டு வந்துன்னா இந்த பாபின் கேஸ் அதில் ஃபிட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அப்புறம் டோரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த த்ரெட்டை எடுத்துகிட்டு இங்கே ஒரு ராடு இருக்குது, இந்த ராடில் ஒரு ஹோல்ஸில் போட்டு இப்போது இங்கே ஒரு ராடு இருக்குது, இந்த ராடில் இப்படி பொறுத்து இந்த பக்கம் வைக்கணும். இப்படி வந்து இந்த ஸ்ப்ரிங்குள்ளே போய் இந்த ஸ்ப்ரிங்குள்ளே போட்டு கீழே இந்த கம்பி கீழே வந்து இந்த கம்பியில் போயிட்டு இந்த ராடுக்கு வந்துட்டு இதை
இதை இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த எட்ஜை கட் பண்ணிட்டு லெஃப்ட்டிலேருந்து ரைட்டுக்கு கோர்த்துக்கிறோம். லெஃப்ட்டில் கோர்த்து ரைட்டில் வாங்கிட்டு இந்த எட்ஜை பிடிச்சிக்கிட்டு இந்த வீலை ஒரே ஒரு சுற்றினோம்னா இந்த பாபினில் போட்ட நூலை போய் இதை எடுத்துகிட்டு வந்துடும். இதை கரெக்டாக எடுத்து இப்படி பேக் சைடு விட்டு இதை இப்படி இறக்கிக்கலாம். இறக்கிட்டு ஒரு வேஸ்ட்டு துணி வச்சு எப்போ நூல் மாட்டினாலும் ஒரு வேஸ்ட்டு துணி வச்சு தையல் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு தைக்கணும். ரெண்டு பக்கமும் ஸ்டிச்சஸ் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு தைக்கணும். இப்போ நம்ம ஒரு கர்ச்சீஃப் ஒன்று தைப்போம். திரும்ப தராவட்டேன். கரெக்டாக இந்த எட்ஜிலேயே தையல் இறங்கவும் கூடாது, ஹோல்ஸ் வந்துடக்கூடாது. இந்த பக்கமாக போய் பைப்பிங் மாதிரி லூஸ் வந்துடக்கூடாது. இதே மாதிரியே இருக்கிற மாதிரி தைச்சிக்குவோம். இது ஃபஸ்ட்டு சைடு தைச்சிட்டு செகண்ட் சைடு தைக்கும்போது இந்த இடம் ஃபினிஷிங் நீட்டாக பார்த்துக்கணும். செகண்ட் சைடு தைக்கும்போது ஒரு 3 குத்துக்கு வந்ததுக்கப்புறம் எக்ஸிலேட்டர் அமுத்திட்டு இதை கீழே அமுத்தினோம்னா இங்கே பேக் ஸ்டிச் வந்துடும். அப்படி ரிவர்ஸ் போய் திரும்ப வந்துடும். பேக் ஸ்டிச் போட்டால் தான் அந்த இடம் ஸ்ட்ராங்காக இருக்கும், தெரியாமல் அந்த எட்ஜு ஃபினிஷிங்காக இருக்கும். இதை முடிச்சுட்டு இந்த கர்ச்சீஃபில் ஸ்டிச்சஸ் நீட்டாக இருந்தால் தான் ட்ரெஸ்ஸில் நீட்டாக தைக்க முடியும். இப்போ பவர் மிஷினோட பிகினர்ஸ் பார்த்துட்டோம். நம்ம ஸ்டார்டிங் என்ன, எப்படி நூல் மாட்டுறது, எப்படி படல் ப்ராக்டிஸ் பண்ணுறது, எப்படி எல்லாமே பார்த்துட்டோம். அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம அடுத்தடுத்த ட்ரெஸ்ஸஸ் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.